ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சில்லி சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு சப்பாத்தி எடுத்துக்கிட்டு சின்ன சின்னமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சோம்பு கருவேப்பிலை தாளிச்சிட்டு வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் குடமிளகாயும் நறுக்கி சேர்த்துட்டு தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப், உப்பு அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா லிக்விடாக வதக்கிட்டு நறுக்கி வச்சுருக்க சப்பாத்தி சேர்த்து நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தால் டேஸ்டியான சில்லி சப்பாத்தி ரெடி. இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக நறுக்கின வெங்காயத்தையும் சேர்த்து சர்வ் பண்ணால் நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.